How are you, sweethearts? Hope you are very nice. இல்லையா தங்கங்களா எல்லாரும் நல்லா ஜாலியா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay. Come on, come to the class. In today's class, we will learn the sound of vowel E and also learn the EG words. Classக்குள்ள போலாமா? Come on. Okay, first we see the new word meaning. Meaning பார்க்கலாமா? New words ஓட meaning என்னன்னு பார்க்கலாம். See the first picture. Yeah, it's a boy picture. ஸ்பெல்லிங் என்ன இருக்கு நியர்பைல பாருங்க ஆர்இஜி ரெக் ஆர்இஜி அப்படின்னா எப்படி படிக்கணும் ரெக் இஜி வேர்டு தான் முன்னாடி பிஃபோர் தட் வி புட் ஆர் தென் வி கேன் ரீட் இட் ஆஸ் ரெக் ஆர்இஜி ரெக் ரெக்னா என்னடா குட்டீஸ் இங்க ஒரு நேம் பேர் இப்போ உங்களுக்குலாம் ஒரு நேம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி இந்த பாயோட நேம் தான் என்னது ரெக் இட்ஸ் அ நேம் ஓகேயா நெக்ஸ்ட் பாருங்க நெக்ஸ்ட் என்னடா குட்டி யா ஒரு கிளிப்போட பிக்சர் மம்மி துணி காய போடுவாங்க இல்லையா அது கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்கு கிளிப் பண்ணி விடுவாங்க இல்லையா அதுக்கு இன்னொரு நேம் என்ன தெரியுமா கவனிங்க பெக் பிஇஜி பெக் பெக்னா இந்த இடத்துல ட்ரிங்க் வாட்டர் பெக் ஆஃப் வாட்டர்னு நினைக்காதீங்க இட்ஸ் அ கிளிப் கிளிப்னா என்னது துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ற ஒரு கொக்கி அதுதான் கிளிப் பிஇஜி அப்படின்னா என்னது தங்கங்களா கிளிப் பிஇஜி அப்படின்னா என்னன்னு சொன்னேன் மேம் பெக் பெக்னா நத்திங் பட் இட்ஸ் அ கிளிப் ஓகே see what's the next picture it's a keg கேஇஜி கேஇஜினா என்னன்னு படிக்கணும் கெக் கெக்னா ஒண்ணும் இல்லடா தங்கங்களா ஒரு குட்டி பேரல் சின்ன பேரல் மாதிரி இருக்கும் இல்லையா தங்கங்களா பீப்பாய் ட்ரம் அதுதான் அதுக்கு பேர் தான் என்னடா குட்டீஸ் கெக் கேஇஜி கெக் இஜி வேர்ட் முன்னாடி கே சவுண்ட் பண்ணும்போது எப்படி ரீட் பண்ணணும் கெக் கேஇஜி கெக் கெக்னா என்னன்னு சொன்னேன் சின்ன பேரல் பீப்பாய் ஓகே ட்ரம் மாதிரி ஸ்மால் ட்ரம் ஓகே சிறு பேரல் ஸ்மால் பேரல் இட்ஸ் ஓகே டு யூ அண்டர்ஸ்டாண்ட் சில்ட்ரன் பாருங்க பிக்சர் பார்த்துக்கோங்க மத்தள மாதிரி இருக்கு இல்லையா மிருதங்கம் மாதிரி இருக்கு பட் இட் இஸ் அ ட்ரம் ஓகே இட்ஸ் நேம் இஸ் கெக் அதுக்கு பேர் என்னது கெக் ஓகே நெக்ஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு வேர்டு தான் எல்இஜி லெக் லெக்னா என்னடா குட்டீஸ் கால் லெக்னா என்னடா தங்கங்களா கால் பாருங்க இஜி வேர்ட் before that we put l na how can we read the word leg leg na enadama kaal very good that's all new words here children okay da tangangla first you look at the picture babies parunga observe the picture then we learn the eg words that ends with eg eg letter oda mudinjirukum paakalama enna modal picture observe pannalam okay this is the nice way children to learn about the various things so nalla picture observe பண்ணுங்க look at the picture first pictureல பாருங்க ஒரு boy நின்னுட்டு இருக்கான் he shows his leg அவனோட காலை காமிச்சிட்டு இருக்கான் டாப்ல பாத்தீங்களா நெக்ஸ்ட் இந்த மிடில்ல சென்டர்ல பாருங்க அந்த boy என்ன பண்ணிட்டு இருக்கான் he is sitting on the chair and he shows the leg ஆனா where he keeps his leg எங்க வந்து அவன் கீப் பண்ணிட்டு இருக்கான் எங்க வச்சிட்டு இருக்கான் ஒரு பீப்பாய் மேல அதுக்கு நம்ம என்னென்ன வேர்டு மீனிங்ல சொல்லி கொடுத்தேன்ல மேம் ட்ரம் அதுக்கு இன்னொரு நேம் என்ன கெக் அந்த பாய் எங்க வச்சிட்டு இருக்கான் அவனோட லெக் இட்ஸ் ஆன் த கெக் கெக் மேல வச்சிட்டு இருக்கான் கெக்னா மேம் என்னன்னு சொன்னேன் ஒரு ஸ்மால் ட்ரம் ஓகே நெக்ஸ்ட் லாஸ்டா கீழே பாருங்க வாட் இஸ் த பிக்சர் அந்த டிக் வந்திருக்கு இல்லையா வெரி குட் யூ அப்சர்வ் அந்த பிக்சர் என்னடா தங்கங்களா அந்த கெக் பக்கத்துல என்ன இருக்கு ஒரு கிளிப் இருக்கு கிளிப்னா என்னன்னு சொன்னேன் பெக் கிளிப்புக்கு இன்னொரு நேம் என்னடா தங்க சொன்னேன் பெக் சி கேக் வித் சாரி எ பெக் வித் கெக் ஓகே ஒரு கெக் கெக்னா என்னது ஒரு பேரல் ஸ்மால் பேரல் அது பக்கத்துல கிளிப்புக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொன்னோம் பெக் ஓகே 3 பிக்சர் இருக்கு ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பாய் வந்து அவனோட லெக் ஷோ பண்ணிட்டு இருக்கான் ரெண்டாவது பிக்சர்ல எங்க அவனோட லெக் கீப் பண்ணிருக்கான் வேர் ஹி கீப்ஸ் ஹிஸ் லெக் ஆன் த கெக் கெக் மேல வச்சிருக்கான் தேர்ட் பிக்சர்ல
அந்த கெக் பக்கத்துல ஒரு பெக் இருக்கு. பெக்னா நான் மேம் என்னன்னு சொன்னேன்? ஒரு கிளிப். ஓகேயா? That's all. These are the things in the picture. Now let's read. Okay. See, I am a reg. Leg, leg, leg. It is my leg. Okay. Next பாருங்க. Keg, keg, keg. My leg on a keg. Okay. Next பாருங்க. Peg, peg, peg. My peg with a keg. இப்போ நம்ம மறுபடியும் ரீட் பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம். பிக்சர்ஸ் கூட அந்த லைன்ஸை கனெக்ட் பண்ணலாம். ஓகேயா? I am a reg. பாருங்க அந்த பாய் பேர் என்னது? சி அங்க பிக்சர்ல பாருங்க நியர்பைல அந்த பாய் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவனோட லெக்க காமிச்சிட்டு இருக்கான். அந்த பாய் நேம் என்னது? ரெக். இங்க இந்த சைடுல உங்களோட ரைட் சைட்லயும் பாருங்க ஒரு ஹேண்ட் மேம் இண்டிகேட் பண்ணிருக்கேன் இல்லையா? அவன் அங்கேயும் பாருங்க அந்த பிக்சரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? சி ஐ ஆம் அ ரெக். அந்த பாய் என்னன்னு சொல்றான்? நான் தான் ரெக்ன்னு சொல்றான். லெக் லெக் லெக். அவனோட காலை காமிச்சு என்ன சொல்றான்? லெக் லெக் லெக். இட் இஸ் மை லெக். என்னோட காலு அப்படின்னு சொல்றான். ஓகேயா? நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்க. கெக் கெக் கெக். மை லெக் ஆன் அ கெக். பாருங்க இப்ப பிக்சரை கனெக்ட் பண்ணி பாருங்க. பாருங்க கெக்னா நான் மேம் என்னன்னு சொன்னேன்? கேஇஜி கெக். கெக்னா என்னன்னு சொன்னேன்? ஒரு பேரல், ஸ்மால் பேரல், ட்ரம் மாதிரி இருக்கிற ஒரு சின்ன ட்ரம் தான் கெக்னு பார்த்தோம். கேஇஜி கெக். அதுதான் கெக் கெக் கெக். அவனோட லெக் இப்ப எங்க இருக்கு? ஆன் அ கெக். மை லெக் ஆன் அ கெக். பாத்தீங்களா பிக்சர்ல ரெண்டு பக்கமும் அந்த ட்ரம் மேல அவன் கால் வச்சிருக்கான். கெக் மேல லெக் வச்சிருக்கான். ஓகே, கனெக்ட் பண்ணிட்டீங்களா? வெரி குட் சில்ட்ரன். நெக்ஸ்ட் லைன் போலாமா? நெக்ஸ்ட் லைன்ஸ் என்னது பாருங்க. பெக் பெக் பெக். பெக் வித் கெக். பாருங்க பெக்னா மேம் என்னன்னு சொன்னேன்? கிளிப்னு சொன்னேன். பிஇஜி பெக். பெக் பெக் பெக். அந்த பெக் எந்த இடத்துல இருக்கு? எது பக்கத்துல இருக்கு? கெக் பக்கத்துல இருக்கு. கெக்னா ட்ரம். ஓகேயா? எ பெக் வித் கெக். இட்ஸ் a rhyming word தான் தங்கங்களா. ரெக், லெக், பெக், கெக், ஆல் தீஸ் ஆர் rhyming words. ஓகே, அதனால ரைமிங்கா வந்திருக்கு இல்லையா? இப்ப பிக்சர்ஸை கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? பாருங்க. இப்ப now we will read the EG words. EG words என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க. REG reg. I am a reg. REG reg. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் லைன்ல என்னன்னு பாருங்க. leg. LEG leg. Okay children, now once again we recall all these lines and connected with the suitable pictures. Pictures கூட எப்படி கனெக்ட் பண்ணி படிக்கலாமா ஒரு தடவை? Come on. I am a reg. Reg. REG reg. Leg leg leg. It is my leg. பாருங்க பிக்சரையும் அவனோட லெக் காமிக்கிறானா இல்லையா? ரெக் அவனோட லெக் காமிக்கிறான். I am a reg. Leg leg leg. It is my leg அப்படின்னு சொல்றான். ஓகேயா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தாச்சா? அவனோட லெக் எங்க இருக்கு? கெக் மேல இருக்கு. கெக் கெக் கெக். மை லெக் ஆன் அ கெக். ஓகேயா? நெக்ஸ்ட் பிக்சரை கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? வெரி குட், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க. நெக்ஸ்ட் பாருங்க. பெக் பெக் பெக். பெக் வித் அ கெக். அவ்வளவுதான். பெக்னா கிளிப்னு பார்த்தாச்சு. அந்த பெக் இப்ப எங்க இருக்கு? கிளிப் எங்க இருக்கு? கெக் பக்கத்துல இருக்கு. பெக் வித் அ கெக். வெரி குட் சில்ட்ரன், சூப்பரா கனெக்ட் பண்ணி படிச்சிட்டீங்க. Now we read the spelling of the EG words. எப்படி read பண்ணலாமா? வாங்க போலாம். See, show the picture first. Sorry, see the picture first. What is this picture? It's a leg picture, காலு. Now we read the spelling. L-E-G, leg. Okay? Next பாருங்க. Okay, now see the next picture. என்னடா தங்கங்களா அந்த பிக்சர்ல? ஒரு பிச்சைக்காரன் இல்லையா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? சாப்பாட்டுக்காக பெக் பண்ணிட்டு இருக்கான். How can we read the word? பாருங்க, அது ஸ்பெல் பண்ணலாம். BEG beg. begனா என்னது? பிச்சை எடுக்கிறது. அவன் சாப்பாட்டுக்கு வேண்டி பிச்சை எடுத்துட்டு இருக்கான். பிச்சைக்காரன். ஓகேயா? BEG beg. beggar. beggar picture. மேல இருக்கிறது என்ன பிக்சர் எடுத்தாங்க? பிச்சைக்காரனுக்கு என்னன்னு சொல்லுவாங்க?
பெக்கர். அந்த பெக்கர் என்ன பண்ணுவான்? பெக் பண்ணுவான். அம்மா சாப்பாடு குடுங்க அப்படின்னு பெக் பண்ணுவான்ல ஒரு வீடா போய். அதுதான். How can we read the word? Spell பண்ணுங்க. B-E-G beg. Okay? It's a beggar picture. He beg for a food. Next picture, it's a cake picture. K-E-G keg. பாருங்க K-E-G keg. kegனா small barrel. Okay? Next என்னடான் தங்கங்களா பார்க்கலாமா? Picture. Okay, it's a peg picture. Pegனா என்னன்னு சொன்னேன் மேம்? கிளிப். கிளாத் எல்லாம் காய போடுறதுக்கு மம்மி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? பறந்து கீழே விழாம இருக்கிறதுக்கு யூஸ் பண்றது தான் கிளிப். அதுக்கு இன்னொரு இங்கிலீஷ் வேர்ட் என்னதா தங்கங்களா? பெக். P-E-G peg. See the word P-E-G. How can we read? It's a peg. P-E-G peg. That's all. These are the words in EG words in the picture. Now we match the words with suitable picture. கரெக்டா ஆப்டா அந்த பிக்சர் கூட அந்த வேர்டை கனெக்ட் பண்ணலாமா? கம் ஆன். ஃபர்ஸ்ட் என்ன பிக்சர்னு பாருங்க. சாரி, ஃபர்ஸ்ட் என்ன வேர்ட் இருக்குன்னு பார்க்கலாம். மேல ஸ்பெல் பண்ணலாம் வேர்டை. பிஇஜி பெக். பெக் எங்க கண்டுபிடிங்க. வெரி குட். பெக்னா என்னன்னு பார்த்தோம்? கிளிப். கரெக்டா மேட்ச் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் என்ன வேர்டு? ரீட் அவுட் பண்ணுங்க. எல்இஜி லெக். லெக்னா என்னடா தங்கம்? காலு. எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? பிக்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சா? வெரி குட். சூப்பரா கனெக்ட் பண்ணீங்க. நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் வேர்ட் என்னது? ரீட் அவுட் பண்ணுங்க. கேஇஜி கெக். கெக் எங்கடா தங்க இருக்கு? கெக்னா மேம் என்னன்னு சொல்லியிருக்கேன்? இட்ஸ் a small barrel. See, நல்லா கரெக்டா கனெக்ட் பண்ணுங்க பார்க்கலாம். வாவ், எக்ஸலன்ட். சூப்பரா பண்ணீங்க தங்கங்களா. கெக்னா என்னது? ஸ்மால் பேரல். கேஇஜி கெக். நெக்ஸ்ட் வாட்ஸ் தி லாஸ்ட் வேர்ட்? பிஇஜி பெக். பெக்னா என்னன்னு தங்கம்? பிச்சை, யாசகம். ஓகேயா? பெக். இங்க யார் பெக் பண்ணிட்டு இருக்கா? எங்க இருக்கு அந்த பிக்சர்? பெக்கர் கிட்ட போகணும். வெரி குட். பிஇஜி பெக். பெக்கர் பெக்ஸ் ஃபார் ஹிஸ் ஃபுட். அவனோட ஃபுட்டுக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கான். பெக். ஓகே, தட்ஸ் ஆல். தீஸ் ஆர் த வேர்ட்ஸ் வித் இட்ஸ் suitable pictures. Hope you all understand. Go through the lines, practice well. Okay, now we end the class with claps. Thank you, children. Take care. Bye bye.